Hi, welcome back to my channel. So இன்னைக்கு ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். அதுவும் நெஸ்டிஷியாவோட பிராண்ட் செம்ம குவாலிட்டியா ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இன்னைக்கு ஓபன் பண்ண போறோம். ஸோ மிஸ் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க என்னென்ன இருக்குன்னு. எல்லாத்தோட லிங்க்கும் உங்களுக்கு வந்து இந்த வீடியோல நான் டேக் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளூட்டட் ஸ்டோரேஜ் ஏர்டைட் ஜார் வித் ரொட்டேட்டிங் ஸ்டாண்ட். இதில் வந்து என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இது அழகாக இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம், ஈஸி ஆக்சஸ். ஸோ டெக்ஸ்சர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஏர்டைட் இருக்கங்காட்டி ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஹார்ட் நாப் ஜார். இதில் செட் ஆஃப் 4 வந்துடும், 1000 ml இருக்குது. இதுவும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர். இது பார்க்கவே செம்ம க்யூட் அண்ட் ப்ரிட்டியாக இருக்கும். இது ஹார்ட் ஷேப்பில் வந்து லிட் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட் பாடி, ஈஸியாக விசிபிலிட்டியாக இருக்கும். சூட்டபிள் ஃபார் எல்லா ஸ்டோரேஜ், ஸ்நாக்ஸ், பேண்ட்ரி ஐட்டம்ஸ்க்குலாம் ரொம்பவே சூட் ஆகும். கண்டிப்பாக இது வந்து பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூனிக்கான ப்ராடக்ட்டுங்காட்டி எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த ஜாரில் ஃபுட்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்பவே ஃப்ரெஷ் அண்ட் கிறிஸ்பியாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக பார்த்ததுமே வாங்கணும்னு தோன்ற அளவுக்கு ஒரு க்யூட்டான ஜார். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு க்யூட்டான ஒரு ப்ராடக்ட். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கபிள் மினி டீ கப் செட் ஆஃப் 6 வந்துடும். இதில் வந்து ஓஷன் டோனில் கொடுத்துருக்காங்க. 100 ml ஈச். இது கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கே. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கே ரொம்ப வந்து காம்பேக்டாக வந்து ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். க்யூட்டான கப்ஸு. ஸோ நெஸ்டிஷியா ப்ராடக்ட்டில் இந்த மாதிரி க்யூட்டான ப்ராடக்ட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஸோ கலர்ஃபுல்லாக இருக்கும்போது நம்மளுக்கு சர்விங் கப்ஸ் பார்க்குறதுக்குமே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஸ்டோர் பண்ணிவிட்டு மறுபடியும் வாஷ் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் இதை பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இது பேர் வந்து நிட்டோரி குக்கிங் பாட். ஸோ இது செராமிக்கில் வந்து செஞ்சுருக்காங்க. இதோட கலர் அண்ட் டெக்ஸ்சர் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு ஈவில் கான்செப்டில் வந்து ப்ளூ அண்ட் ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட ஷேப், லுக் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ செராமிக்கும் போது நல்ல வெயிட் அண்ட் குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்டை செக் பண்ணி பாருங்கள். எனக்கு ஒன் ஆஃப் மை ஃபேவரட்டான ப்ராடக்ட்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் நெக்ஸ்ட் ப்ராடக்ட் எனக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இதோட ஷேப் அண்ட் டெக்ஸ்சர், அதோட டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்காக கொடுத்துருந்தாங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளட்டட் கிளாஸ் கேஸ்ட்ரோல் டிஷ் வித் லிட்டோட வந்துடுது. 1800 ml. ஸோ இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங், சர்விங்கில் யூஸ் ஆகும். ரொம்ப எலகண்ட் லுக்கில் இருக்குது. டேபிள் ப்ரெசன்டேஷனுக்குள்ள ரொம்ப நல்லாயிருக்கும். ஹீட் ரெசிஸ்டண்ட்டு. அதே மாதிரி ஃபுட்ஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வித் லிட்டோட வந்துடுது. அது இந்த லிட்டு பாருங்கள் எவ்வளோ வந்து ஒரு ஹை லுக்கில் கொடுத்துருக்குன்னு, செம்ம குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் லக்ஸ் ஃப்ளட்டட் ஜார் வித் ஃப்ளார் ஆன்ஷன் லிட். இது செட் ஆஃப் 4 வந்துடும். மேட் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. மேட் ஃபினிஷில் அதோட லிட் வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்கும். ஃப்ளாரட் டீடைலிங்கில் அந்த லிட்டில் கொடுத்துருக்காங்க. ஏர்டைட் ஸ்டோரேஜ் ஃபார் ட்ரை ஐட்டம்ஸ். மாடர்ன் மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்காட்டி கிச்சனை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்ல ஒரு டெக்கரேட்டிவான ஒரு கிச்சன் ஆக்சஸரியாக இருக்கும். இதோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா அதோட லிட்டு தான். ஃப்ளாரட் டீடைலிங் கொடுத்துருக்கும் போது அது ரொம்ப பார்க்கவே வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். எப்போ நார்மலாக நம்ம லிட் யூஸ் பண்ணாமல் நல்லாயிருக்கும். உள்ளே இருக்க ஃபுட்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரெஷ் அண்ட் கிறிஸ்பியாக வச்சுருக்கும். இப்போ காமிக்கிற ப்ராடக்ட் ஜிம்க்கு போகிறவங்க, ஒர்க் அவுட்ஸ் போகிறவங்க, கிட்ஸ்க்கு இது எல்லாத்துக்குமே யூஸாக இருக்கும். கிரிப் சிப் 40 இன்சுலேட்டட் டம்ளர் வித் சைட் ஹேண்டிலோட வந்துருது. ஸோ விவோ வயலட் 1200 ml கொடுத்துருக்காங்க. என்ன ட்ரிங்க் ஊற்றி வச்சாலும் ஹாட் ஆர் கோல்டு எதுவாக இருந்தாலும் ஃபியூ ஹார்ஸ்க்கு டபுள் வால் இன்சுலேஷன் கொடுத்துருக்கங்காட்டி அதோட தன்மையை ரிட்டைன் பண்ணி வைக்கும். அது இல்லாமல் சைடு ஹேண்டில் கொடுத்துருக்கங்காட்டி ஈஸி கிரிப் இருக்கும், எந்த ஸ்பில் இருக்காது. ஸோ லிட் வந்து ரொம்ப கன்வீனியன்ட்டாக சிப்பிங் கொடுத்துருக்காங்க. உள்ளேயே வந்து கிளீனிங் ப்ரஷஸ் இது எல்லாமே வந்துருது. எத்தனையோ விதமான பிளேட்டர்ஸ் பார்த்துருப்போம். ஆனால் செட் ஆஃப் 2 வுடன் ரவுண்ட் டேபிள் பிளேட்டர்ஸ் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? இதில் 2 செட்ஸ் வந்துடும். ஒரு சின்ன சைஸ், ஒன்று பெரிய சைஸ். பார்க்கவே செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. ஒரு சின்னதாக ஒரு ஸ்டூல் மாதிரி இருக்குல்ல. ஸோ டியூரபிள் வுட் ஃபார் லாங் லாஸ்டிங் யூஸ்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்மூத் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் கிரெயின் டெக்ஸ்சர் இருக்குது. பர்ஃபெக்ட் ஃபார் சர்விங் ஸ்நாக்ஸ், மெயின்ஸ் ஆர் டெக்கர் ஸ்டைலிங்க்குள்ள ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோரேஜ் ரேக்லாம் இருந்துச்சுன்னா கிச்சன் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் செட் ஆஃப் 10 கிளாஸ் ஜார் வித் உடன் ஸ்டோரேஜ் ரேக்கோடு வந்துடுது. கிளியர் ஜாராக இருக்கங்காட்டி ஈஸியாக விசிபிலிட்டி இருக்கும். நம்ம என்ன வந்து உள்ள திங்ஸ் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லி விசிபிளாக நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி இதில் ஸ்பைசஸ், பல்சஸ், ட்ரை ஐட்டம்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் கிச்சன் இதை வச்சாவே பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அழகாக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த ரேக்கில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரைஸ் அண்ட் ரொட்டி கேஸ்ரோல் 3000 ml வந்துருது. இன்சுலேட்டட் டிசைனில் இருக்கங்காட்டி ஃபுட்ஸ் எல்லாமே ரொம்ப நேரத்துக்கு வார்மாக இருக்கும். அதே மாதிரி சூட்டபிள் ஃபார் ஸ்டோரிங் ரொட்டீஸ், ரைஸ் அண்ட் கரீஸ்க்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட பாடி ஷேப்பே வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப லுக்காக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது ஒரு செம்ம க்யூட்டான ப்ராடக்ட். ஸோ புஷ்காட் பிளேட்டர் வித் செட் ஆஃப் 6 டெரகோட்டா டம்ளர்ஸோடு வந்துருது. யூனிக் ஸ்டைல் சர்விங் பிளேட்டர். அதுவும் புஷ்காட் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஏஸ்தட்டிக் லுக்கில் கொடுத்துருக்கு. ஸோ மேட் ஃப்ரம் நேச்சுரல் டெரகோட்டாவால்
ஆனால் இந்த டீ கப்ஸோடு வந்துடுது. ஸோ சர்விங் டீஸ், டெசர்ட்ஸ் ஆர் ஃபெஸ்டிவல் ட்ரிங்க்ஸ்க்கெலாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ரொம்ப பார்க்கவே லுக் அழகாக இருக்கங்காட்டி கண்டிப்பாக வந்து எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட். கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். எனக்கு இது ஒன் ஆஃப் மை ஃபேவரட்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட் ஹைவ் கிளாஸ் ஹனி ஜார் வித் உடன் டிப்பரோட வந்துடுது. லிட் அண்ட் ட்ரேயும் இருக்குது இதில். ஸ்பெஷலி டிசைன் ஃபார் ஸ்டோரிங் அண்ட் சர்விங் ஹனி. ஸோ உடன் டிப்பர் இருக்கங்காட்டி ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து கீழே ட்ரே இருக்கங்காட்டி ஸோ க்ளீன் பண்ணுறது அதே மாதிரி நீட்டாக சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக இருக்கும். கண்டிப்பாக இதையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். கிட்ஸ்க்கெல்லாம் பிடிச்ச மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட் இது. பட்டர்ஃப்ளை போரோசிலிகேட் டம்ளர் வித் ஸ்ட்ரா செட் ஆஃப் 2 வந்துடும். இதில் ஸ்ட்ராஸ் பார்த்தீங்கன்னா 3 ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஹைலைட்டே இந்த பட்டர்ஃப்ளை தான். இந்த கிளாஸ் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ மேலே வந்து லிட் நல்லா டைட்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஸ்ட்ராஸ் வந்து கிளாஸில் வந்திருக்கு. 3 ஸ்ட்ராஸ் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ சிப் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். பட்டர்ஃப்ளை லுக்ஸ் கொடுத்துருக்கங்காட்டி இதுக்கு ஒரு ஆடான்ஸ் கிடைச்ச மாதிரி ரொம்ப க்யூட்டான ஒரு ப்ராடக்டாக இருக்கும் இது. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பேக்கிங் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ செட் ஆஃப் 2 செராமிக் டிஷ்ஷஸ் ஃபார் பேக்கிங் அண்ட் சர்விங். ஓவன் சேஃப் செராமிக் ஃபார் வெர்சடைல் யூஸ். ரொம்ப ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்க்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் பேக்கிங்க்கு. பேக்கிங் மட்டும் இல்லாமல் நம்ம சர்விங்க்கும் வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப எலகண்ட்டாக. அதோட டெக்ஸ்சர் எல்லாமே பாருங்களேன் ரொம்ப யூனிக்கான பேட்டர்னில் அழகான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ கலரும் வந்து ரொம்ப யூனிக்கான கலரில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒயிட் பேக்கிங் செராமிக் ரெமிகின் செட் ஆஃப் 6 வந்துடும். இது ஓவன் சேஃப் செராமிக் ஃபார் பேக்கிங் டெசர்ட்ஸ், கஸ்டர்ட்ஸ், டிப்ஸ்க்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ காம்பேக்டான சைஸில் இருக்கங்காட்டி இண்டிவிஜுவல் சர்விங்ஸ்க்குலாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கலர் நல்லா ஒயிட் கலரில் அழகாக இருக்குது. ஸோ இது வந்து சர்வ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் சைட் டிஷ்க்குலாம் வந்து சர்வ் பண்ணுறதுக்கு பார்க்க செம்ம க்யூட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டெரகோட்டா ஸ்டெம்டு டெசர்ட் பவுல்ஸ் செட் ஆஃப் 4 தான் நம்ம பார்க்க போகிறோம். இட்ஸ் மேட் ஃப்ரம் நேச்சுரல் டெரகோட்டா மெட்டீரியல். இட்ஸ் எலிவேட்டட் ஸ்டெம் டிசைன் ஃபார் எலகன்ட் சர்விங். இது பார்க்குறதுக்கு ஒரு ஸ்டெம் டிசைன் மாதிரி இருக்கும். இது வந்து எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா டெசர்ட்ஸு, ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸ்க்குலாம் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். மெயினாக வந்து ஐஸ்கிரீம்ஸில் வந்து போட்டு ஸ்கூப் பண்ணி சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ஒரு செராமிக் ப்ராடக்ட் தான். ஸோ இது என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மண்டேலா லாங் டிஷ். ஸோ இது என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மண்டேலா டிசைனில் ஒரு அழகான சர்விங் பிளேட்டர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து சர்வ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூனிக்கான ப்ராடக்ட்டில் நீங்கள் சர்வ் பண்ணுன்னா கண்டிப்பாக இதை வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பாக்ஸ் மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு குக்கிங்கே ஃபுல்லாக முடிச்சிடலாம். ஸோ இதில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். ட்ரைப்ளை மாஸ்டர் குக் செட். இதில் ஃப்ரையிங் பேன், கடாய், கேஸ்ரோல் அண்ட் சாஸ் பேனோட வந்துடுது. கிஃப்டிங் பர்பஸ்க்குலாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல குவாலிட்டி, நல்ல திக்கான மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. 2.5 mm திக்னஸில் வந்து வந்துடுது. சாண்ட்விச் அலுமினியம் கோரில் இருக்கங்காட்டி ஃபாஸ்ட்டாகவும் ரொம்ப ஈவனாக வந்து ஹீட் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். அதே மாதிரி இன்னரில் 304 கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்கங்காட்டி ரொம்ப சேஃபாக வந்து குக்கிங் பண்ணிக்கலாம். ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா லிட்டோட வந்துடுது. ரொம்பவே நல்லாயிருக்கு. குவாலிட்டி நல்லா அழுத்தமாக கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஃப்ரையிங் பேன்லாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கும் சரி, சாஸ் பேன்லாம் டீ காஃபி இல்லை பால் காய்ச்சறதுக்கு இது எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெஸ்டேஷியாவோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியாகவும் அதே மாதிரி யூனிக்கான டிசைன்ஸில் நிறைய வச்சுருப்பாங்க. நம்ம கிச்சனை அழகாக ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக யூனிக்கான ப்ராடக்ட்ஸை தேடி போய் வாங்குவோம். இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நம்மளுக்கு ஆன்லைனில் கிடைக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுக்கு டேக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸ். ஒவ்வொன்றுமே யூனிக்காக நல்ல வெயிட்டாக அதே மாதிரி திக்னஸோடு கொடுத்துருக்காங்க. அதுவும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நானும் இன்றைக்கி குக்கிங்கில் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கண்டென்ட்க்கு என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.